உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கும் உழைப்பை தன் உயிர் மூச்சென கருதி அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு உலக மக்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கின்ற உழவர் பெருமக்களுக்கும் பொங்கல் பெருநலாம் தைத்திங்கள் திருநாளில் இந்நிகழ்ச்சியை கண்டுகளித்து கொண்டிருக்கின்ற கோடான கோடி சுழைஞர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தமிழ் வணக்கம் இனியே தமிழே என் உட உயிரினில் கலந்த தமிழே உலகினில் சிறந்த மொழியே உயிர் பண்பனை வளர்க்கும் கருவே உன்னால்தான் நான் வாழ்கிறேன் உன் கருணையால் தான் மெல்ல வளர்கிறேன் உலகம் தோன்றிய நாள் முதல் மக்கள் நபில் உலா வரும் முத்தமிழே உன்னை தான் நான் வணங்குகிறேன் என்னை காத்து அருள்வாணி பொங்கல் என்று சொன்னாலே பொங்குதே ஆசை இன்னாளில் தெரு வீதி எங்கும் சுத்தமாக்கி கோலங்கள் போட்டு மகிழ்கின்றோம் பொங்கல் என்று சொன்னாலே பொங்குதே ஆசை இன்னாளில் தெரு வீதி எங்கும் சுத்தமாக்கி கோலங்கள் போட்டு மகிழ்கின்றோம் வண்ணம் அடித்து அழகாக வீட்டை சுற்றி ரசிக்கின்றோம் எண்ணம் போன்றே உடைபுடுத்தி பார்த்து பார்த்து மகிழ்கின்றோம் எண்ணம் போன்றே உடைபுடுத்தி பார்த்து பார்த்து மகிழ்கின்றோம் செங்கரும்பை கடித்த சுவையோடு செங்கரும்பை கடித்த சுவையோடு வீரில் ஆடி மகிழ்கின்றோம் பொங்கல் வைத்த சுவையோடு காலைக்கு அதனை ஊட்டுகின்றோம் தை திங்கள் என்று வந்தாலே தை திங்கள் என்று வந்தாலே தரணியெங்கும் புது மாற்றம் இல்லறம் என்பது நல்லறமாய் மாற்றிடும் எங்கள் தைப்பொங்கல் இல்லறம் என்பது நல்லறமாய் மாற்றிடும் எங்கள் தைப்பொங்கல் வீடுகள் தோடும் விளக்கரிய வீடுகள் தோறும் விளக்கெறிய ஏழைகள் வீட்டில் அடிபெறியும் நேயர்கள் என்னும் மண்டர்களை நெகிழ்ந்து மகிழ்ந்து வரவேற்போம் வணங்குவோம் வாழ்த்துவோம் பொங்குதனை வருக அனைவர் ஒன்றாக புதுவை தொலைக்காட்சி வழங்கும் பொங்கல் நிகழ்ச்சியில் சிறப்பு கவியரங்கமாக இங்கு நால்வர் பேச இருக்கிறார்கள் கவிதைகளை வழங்க இருக்கிறார்கள் அதில் முதல் கவிதையாக என்னுடைய கவிதை நிலமகள் நல்லாள் நிலமகள் நல்லால் பூமி என்னும் பூமகளின் பூமி என்னும் பூமகளின் புண்ணியத்தாலே நாமும் இங்கு நலமுடனே வாழ்கின்றோம் பூமி என்னும் பூமகளின் புண்ணியத்தாலே நாமும் இங்கும் நலமுடனே வாழ்கின்றோம் பஞ்சபூதம் ஐந்தனவே இயங்கினாலும் பஞ்சபூதம் ஐந்தனவே இயங்கினாலும் நம் பசி பட்டினி தீர்த்து போய்போல் பூமித்தாயே தீ காற்று நீர் விசும்பு எனும் நான்கு இவை தீ காற்று நீர் விசும்பு என் நான்கு இவை நானிலமும் உயிர் வாட தேவை ஆனால் சற்று கூடுதலாய் வந்துவிட்டால் குவளையமும் குளநடுங்கும் மீட்சியில்லை இல்லை சற்று கூடுதலாய் வந்துவிட்டால் குவலயமும் நடுங்கும் மீட்சியில்லை இல்லை எத்தனையோ பேரிடர்கள் எத்தனையோ பேரிடர்கள் வந்தபோதும் எழிலான நிலவகர் சீர் குலைந்த போதும் நாம் அதனை விட்டு அன்றுதில்லை அறிவோம் நன்கு சூறாவளி சுனாமி பூகம்பம் என நம்மை அடுக்கடுக்காய் இன்னல்களை சூழ்ந்த போதும் சூறாவளி சுனாமி பூகம்பம் என அடுக்கடுக்காய் இன்னல்களை நம்மை சூழ்ந்த போதும் நாம் வாழும் பூமி இதுதானே மறக்கலாமோ ஆசை கொஞ்சம் அதிகரித்தால் ஆசை கொஞ்சம் அதிகரித்தால் மனிதனோ இங்கு அடுத்தவரின் உடன்மைகளை கவர்ந்து செல்வான் தலைகணத்தால் தாறுமாறாய் தர்க்கம் செய்வான் ஆனால் ஒரு நாளும் பூமி நம்மை ஏய்த்ததே இல்லை ஆசை கொஞ்சம் அதிகரித்தால் மனிதனோ இங்கு அடுத்தவன் உடைமைகளை கவர்ந்து செல்வான் தலைகணத்தால் தாறுமாறை தர்க்கம் செய்வான் ஆனால் ஒரு நாளும் பூமி நம்மை ஏய்த்ததே இல்லை இனி பொறுத்தால் இயற்கையெல்லாம் மறைந்து போய்விடும் இனி பொறுத்தால் இயற்கையெல்லாம் மறைந்து போய்விடும் இன்னல்களே நாம் அன்றாட வாழ்க்கைகிடும் அணி சேர்ப்போம் அனைவரும் ஒன்றாய்க்கூடி அணி சேர்ப்பும் அனைவரும் கூடி அழகழகாய் நிலமகளை அலங்கரித்திட உரசாமல் தீ தீவருமோ நினைத்து பாரடா உரசாமல் தீ வருமோ நினைத்து பாரடா இனி உழைக்காமல் சோறு இல்லை விழைப்பிற்கு பல தொழில்கள் இருந்த போதிலும் உழைப்பதற்கு பல தொழில்கள் இருந்த போதிலும் உலகிற்கு அச்சாணியாகும் என் வல்லுவனின் வாக்கிற்கு வலிமை சேர்க்கலாம் தரிசை கூட பூஞ்சையாக்க முயன்று பார்க்கலாம் வள்ளுவனின் வாழ்க்கைக்கு வலிமை சேர்க்கலாம் தரிசை கூட பூஞ்சையாக்க முயன்று பார்க்கலாம் பொன் விளையும் பூமி இது பொன் விளையும் பூமி இது புரிஞ்சு நடக்கணும் கோழி கூவும் முன்னே தான் அழித்து பிடிக்கணும் பொன் விளையும் பூமி இது புரிஞ்சு நடக்கணும் கோழி கூவும் முன்னே மோழியைத்தான் அழித்து பிடிக்கணும் முட்டிக்கால்கள் கால்கள் சேற்றினே முழுகி கிடக்கணும் முட்டி கால்கள் முழுகி முழுகி கிடக்கணும் முத்து முத்தாய் நெல்மணியை அறுத்து குவிக்கணும் முட்டிக்கால்கள் சேற்று நிலையை முழுகி கிடக்கணும் முட்டிக்கால்கள் சேற்று நிலையை முழுகி கிடக்கணும் முத்து முத்தா நெல்மணியை அறுத்து குவிக்கணும் அதிசயத்தின் அற்புதம் தான் பூமி பொண்ணு அன்றாடம் பாடுபட்டால் வாழ்வில் உயரும் கண்ணு அதிசயத்தின் அற்புதம் தான் பூமி பெண் அன்றாடம் பாடுபட்டால் வாழ்வு உயரும் கண்ணு நித்த நித்தம் நிலத்தில் என்றால் யுத்தம் சிதால் நித்த நித்தம் நிலத்தில் நன்றாய் யுத்தம் செய்தால் சத்தமின்றி சலனமின்றி வாழ்க்கை மாறும் கேட்டதெல்லாம் கொடுப்பவள்தான் நிலம் மடந்தை கேட்டதெல்லாம் கொடுப்பவள் தான் நிலம் மடந்தை போட்ட விதை வளர்ந்திட வழிவகுப்பாள் நிலத்தை கீறி உரமும் உரமுமிட்டாள் நிலத்தை கீறி உரமும் விட்டால் பழமங்கு செல்வம் பெருக உதவிடுவாள் நிலமகளை போன்றதொரு தெய்வமும் இல்லை நிலமகளை போன்றதொரு தெய்வமும் இல்லை ஏர்முனையை நம்பியவன் கெட்டதும் இல்லை நிலமகளை போன்றதொரு தெய்வமும் இல்லை ஏர்முனையை நம்பியவன் கெட்டதும் இல்லை பாரில் உள்ள அனைவருமே வாழ்ந்திடத்தானே பசுமை என்னும் பால் சுரப்பால் நிலம் எனும் பெண்ணே உள்ள அனைவருமே வாழ்ந்திடத்தானே பசுமை என்னும் பால் சுரப்பால் நிலம் எனும் பெண்ணே பூ பெய்தி வெகுநாளாய் கத்து கிடக்கிறாள் பூ பெய்தி வெகுநாளாய் காத்து கிடக்கிறாள் புதி சேராக மாறிடத்தான் ஏங்கி தவிக்கிறார் பூமி என்னும் புரட்சி பெண்ணை புரிந்து கொண்டாலே பூமி என்னும் புரட்சி பெண்ணை புரிந்து கொண்டாலே உல புது உலகம் படுத்து வாழ்ந்துடலாம் புரியனாளே நிலமகளோ தான் உலகம் அறிந்திடும் நீண்டவள்ளும் படுத்திருப்பால் கலகம் பண்ணணும் நிலமகோ தான் உலகம் அறிந்திடும் நீண்டவள்ளும் படுத்திருப்பால் கலகம் பண்ணணும் சீண்டாமல் கொடுப்பாளோ தானியங்களை சீடாமல் கொடுப்பாலோ தானியங்களை சீராக ஏற்பூட்டி உழுவோம் வாரி உடல் வேர்வை சிந்துகின்ற உழைப்பாளிக்கு உயர்வுகளை தந்திடாமல் இருந்துடுவாளோ உடல் வேர்வை சிந்துகின்ற உழைப்பாளிக்கு உயர்வுகளை தந்திடாமல் இருந்துடுவாளோ கலப்பை கார்கோதும் காதலுக்கு ஆசைப்படு கலப்பை கார்கோதும் காதலுக்கு ஆசைப்பட்டு காணி நிலம் கருத்தரிப்பால் வாக்கப்பட்டு கலப்பை கார் போதும் காதலுக்கு ஆசைப்பட்டு காணி நிலம் கருத்தரிப்பால் வாக்கப்பட்டு வெற்றி வேர்வைக்கு நிகரான உழைப்பும் இல்லை வெற்றி வேர்வைக்கு நிகரான உழைப்பும் இல்லை சுற்றும் பூமிக்கு ஈடாக எந்த கோளும் இல்லை வெற்றி வேர்வைக்கு நிகரான உழைப்பும் இல்லை சுற்றும் பூமிக்கு ஈடாக எந்த மண் மண்மீது பற்றி என்றும் மண் மண்மீது மனிதனுக்கு மண்மீது பற்று என்றும் குறையவில்லை நிலமகள் நல்லால் மாற்று கருத்தும் இல்லை நிலமகள் நல்லால் மாற்று கருத்தும் இல்லை தற்பொழுது நால்வர் தன்னுடைய தலைப்பு ஓட்டிய கவிதைகளில் படிக்க இருக்கின்றார்கள் அவர்களை ஒவ்வொன்றாக அறிமுகம் செய்து அழைகின்றேன் முதலாவதாக உழவுத் தொழின் மேன்மை என்னும் தலைப்பில் கவிதை வாசிக்க அருமை நண்பர் திரு செய் சுதாகர் உழவுத் தொழின் மேன்மைதனை உலகம் அறிந்தால் நலமாகும் உழவை மறந்த பல பேர்கள் ஊருக்கு வெளியே திரிகின்றார் உழவை மறந்த பல பேர்கள் ஊருக்கு வெளியே திரிகின்றார் உணவுக்கு என்ன செய்வதென்று அங்கும் இங்கும் அலைகின்றார் உடலுக்கு உறுதியை தருவதுதான் உழவு என்பது புரியாமல் உழைக்க மறுக்கும் சில பேர்கள் ஒற்றை காலில் நிற்கின்றார் உடலுக்கு உறுதியை தருவதுதான் உழவு என்பது புரியாமல் உழைக்க மறுக்கும் சில பேர்கள் ஒற்றை காலில் நிற்கின்றார் உழைப்பே எழுந்து வருவதை பார் உழவின் மேன்மை சொல்வதற்கு வருவாய் தோழா ஜெய் சுதாகர் நீ இங்கு தருவாய் நல்ல கருத்துக்கள் புதுவை தொலைக்காட்சியில் பொங்கல் சிறப்பு கவியார்களுக்கு நடுவராக வீட்டிற்கும் முனைவர் எஸ் பி ஆனந்தன் அவர்களுக்கு வணக்கத்தினை தெரிவித்துக்கொண்டு ஏன் போன்று பேசவிருக்கும் கவிஞர்களுக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக்கொண்டு உழவுத் உழவு தொழிலின் மேன்மை பற்றி பேச ஆரம்பிக்கிறார் கவிதை பேச ஏர்முனை பேனாமுனை நாமுனை சரியாக நகர்ந்தால் ஏர்முனை பேனாமுனை நாமுனை தளராமல் சரியாக நகர்ந்தால் நாடே சரித்திரம் படைக்கும் நாடே சரித்திரம் படைக்கும் அன்று மரத்தால் ஏற்பிடித்து மணிக்கணக்கில் உழுதான் அன்று மரத்தால் ஏற்பிடித்து மணிக்கணக்கில் உள்ளதான் திசையும் எட்டி பார்க்கும் எந்திரத்தின் துணை கொண்டு நெல் மகசூலை களத்திலே அள்ளி எடுத்தான் நெல் மகள் சுலை களத்திலே அள்ளி எடுத்தார் கல்விக்கு கரையும் இல்லை உழைக்கும் உழவனுக்கு வயது வரம்பில் இலக்கும் இல்லை கல்விக்கு கரையும் இல்லை உழைக்கும் உழவனுக்கு வயது வரம்பில் இலக்கும் இல்லை விவசாயிகளின் முதுகெலும்பு முது விவசாயிகளின் முதுகெலும்பு உழைப்பால் கேள்விக்குறியாய் வடிவடித்தாலும் விவசாயிகளின் முதுகெலும்பு உழைப்பால் கேள்விக்குறியாய் வடிவடித்தாலும் வாழ்வில் வளம் காணும் வாய்ப்பு உழும் உழவனுக்கு உண்டு வாழும் வளம் காணும் வாய்ப்பு உழும் உழவனுக்கு உண்டு அன்றோ ஆற்று நீரை அடைகாத்து வயல்வெயில் ஓட விட்டு கதிர்த்தோம் இன்றோ நீர்மூழ்கி மட்டார் போட்டு நிம்மதியாய் நிலத்தில் விதை போட்டு வீர நை போட்டு விடியல் காண்போம் விவசாயி வாழ்வில் விருட்சம் காண்போம் விவசாயிகளின் வாழ்வில் விருட்சம் காண்போம் உடம்பெல்லாம் வயிறாக வயல்வெளியில் உழைக்கின்ற நும் வீட்டு காளைகளை பொங்கல் உணவூட்டி பொழுதில் விரட்டி விட்டு பொத்தி பொத்து பாதுகாத்து உழைத்திடும் பசுகளை பாரெல்லாம் பாயசாற்றும் பொங்கல் திருநாளே அது நம் எங்கள் வாழ்வின் திருநாள் பொங்கல் திருநாளே அது நம் வாழ்வின் திருநாளே திருநாளேம் பொழுதில் நிலத்தில் உழுவான் விடியும் பொழுதில் நிலத்தில் விழுவான் அடுப்பில் பயிர் செய்து மழை நீரை மடையில் அடைத்து மாபெரும் மகசூலை அள்ளி எடுத்து அணைத்துக் கொள்வான் அள்ளி எடுத்து கொள்வான் விடுகின்ற நாள் எல்லாம் விடியல் வரும் நாள் என்று விடுகின்ற நாள் எல்லாம் விடியல் வரும் நாள் என்று விளை திட்ட காய்கனியை விவசாய சந்தையிலே விட்டெடுத்து பணமாக்கி விவசாய சந்தையிலே விட்டெடுத்து பணமாக்கி விடியல் வர உழைக்கின்ற விவசாயிக்கு வணக்கம் சொல்லும் நன்னாளே நம் உழவர் திருநாளே வணக்கம் சொல்லும் நன்னாளே நம் உழவர் திருநாளே உழைப்பவருக்கே உழைப்பவருக்கே உண்ணும் உரிமை உண்டென்றார் காந்தி உழைப்பவருக்கே உண்ணும் உரிமை உண்டென்றார் காந்தி உழுத உழவனுக்கு உலகமே சொந்தம் நெகிழட்டும் விவசாயிகளின் நெஞ்சம் உழுத உழவனுக்கு உலகமே சொந்தம் நெகிழட்டும் விவசாயிகளின் நெஞ்சம் உழவன் மண்ணில் விழுவான் மண்பானையில் பொங்கலிட்ட மகத்துவத்தை நெல்மணியில் தருவான் விவசாயி மண்ணில் விழுவான் மண்பானையில் பொங்கலிட மகத்துவமாய் நெல்மணிகள் தருவான் மனித குலமே பசியார பகல் இரவு பாராமல் பயிர் திளைக்க விழுவான் ஏர்முனை என்று ஏமாறும் ஏர்முனை என்று ஏமாறும் போர்முனை கூட தோல்வியுறும் பசுமை தரும் உழவன் வாழ்வு வளமாக பொங்கல் கொண்டாடி மகிழ்வோம் பொங்கல் திருநாளை கொண்டாடி மகிழ்வோம் பொங்கல் திருநாளில் உழவருக்கெல்லாம் உற்சாகம் தர உழவருக்கு நன்றி சொல்லும் நன்னாளே நம் உழவர் திருநாளே பொங்கல் திருநாளில் உழவருக்கெல்லாம் உற்சாகம் தர உழவருக்கு நன்றி சொல்லும் நன்னாளே நம் உழவர் திருநாளே உழவு தொழிலுக்கே உகமிட்ட புன்னாளே நம் உழவர் திருநாளே உதித்த சூரியன் நிலத்தில் உழுமுன் உழவன் காலடி நிலத்தில் விழும் உதித்த சூரியன் நிலத்தில் விழுமுன் உழவன் காலடி நிலத்தில் விழும் நீர் நிலையில் அவன் காலடி நித்த நித்தம் விளையாடும் நீர் நிலைகளிலே அவன் காலடி நித்த நித்தம் விளையாடும் நிலையான வாழ்வு நிலத்தில் கிடைக்கும் வரை நம்பிக்கையில் நாளெல்லாம் உழைத்த நம்மவரே நம் விவசாயி நிலையான வாழ்வு நிலத்திலே கிடைக்கும் என்று நாளெல்லாம் உழைக்கின்ற நம்மவரே நம்முடைய விவசாயி நடவுக்கு எந்திரம் அறுவைக்கு எந்திரம் உழைக்கும் மந்திரத்தை மறப்பதில்லை உழவன் நடவுக்கு எந்திரம் அறுவடைக்கு எந்திரம் வந்தும் உழைக்கும் மந்திரத்தை மறந்ததில்லை உழவன் உயிர் நிலைக்க உணவு தரும் உயிர் நிலைக்க உணவு தரும் பொன்னன புதல்வன் வயல்வெளியில் தலைப்பாய் கட்டி நம்பிட்டு அழகன் வயல்வெளியில் தலைப்பாய் கட்டி கொண்டிருக்கும் நம்பிட்டு அழகன் உழவன் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் நின்றுகளித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்றான் பாரதி உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அன்று நின்று கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்றான் பாரதி உழவு தொழிலாய் உலக உயிர்கள் உயிர்க்கும் உழவு தொழிலால் உலக உயிர்கள் உயிர்க்கும் உழவன் வீட்டில் உழுத காளைகளும் உறவு உழவன் வீட்டில் உழுத காளைகளும் உறவு உழவர் வாழ்வில் விடியல் காண்பே வளம் காணும் வருவு நிலத்தில் கால்படாமல் வந்ததில்லை தூக்கத்தில் இரவு நிலத்தில் கால்படாமல் வந்ததில்லை தூக்கத்தில் துயரத்தின் உயரத்தில் இருந்தாலும் தைமாத அறுவடையில் காத்திருக்கும் மகசூலின் வரவு இருந்தாலும் தந்திடும் மகளின் மகத்தான வரவு பொங்கலோ பொங்கலின் பொங்கலோ பொங்கலில் காணும் பொங்கலில் களை கட்டு பொங்கலோ பொங்கலில் காணும் பொங்கலில் களை கட்டி வண்டி கட்டி மலம் வந்து வாழ்வெல்லாம் வண்ணமயமாகும் உழவனின் கனவு இந்த பொனர நேரத்திலே வாய்ப்பு தந்த புதுவை தொலைக்காட்சிக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்போன்று பேசுகிறக்கும் கவிஞர் நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் உழவின் மேன்மையை தனக்கே உரித்தான குரலில் உழவுத் தொழிலின் சிறப்பை அற்புதமாக சொல்லி அமர்ந்திருக்கிறார் உழவுத் தொழிலே முதலாகும் உழைப்பதே எங்கள் தொழிலாகும் இழப்பதற்கு இதில் என்ன இருக்கு ஒருபிடி கை சோரும் என் சொத்து ஒரு கைப்பிடி சோரும் என் சொத்து என உறக்க தாங்கள் சொன்னதற்கு நன்றி அடுத்ததாக வேர்வையின் விளைவு என்ற தலைப்பில் வேர்வையின் சுவையினை கண்டவர்கள் நல் வேலையில் கவன் செலுத்திடுவர் நார் போல் உடலது மெலிந்தாலும் நல்ல உழைப்பினை விரும்பி ஏற்றிடுவர் நார் போல் உடலது மெலிந்தாலும் நல் உழைப்பினை விரும்பி ஏற்றிடுவர் நீர் போல் அவர்கள் சலசலத்தும் நீர் போல் அவர்கள் சலசலத்தும் வஞ்சனையின்றி உடைத்திடுவர் வேர்வை நாளும் சுடுகிறது அவர்கள் வேதனை யாருக்கு புரிகிறது வேர்வை நாளும் சுடுகிறது அந்த உழவர்களின் உழைப்பாளிகளின் வேதனை யாருக்கு புரிகிறது எடுத்து சொல்ல வருகின்றார் தமிழ் தாரகை அம்மா சுகந்தினா என்னும் வே சுகந்தி வரலாறு படைத்த ஆசிரியர் வருக தருக நும் கருத்தை அலைவர்கள் தாளாட்டும் வளர்த்தமிழ் வளமாகும் குலமகள் கோலோச்சும் நிலமகள் நல்லாள் தை தை என தாழ்மிடும் மங்கள பெருவெளியில் உழைப்பு உலாவரும் நேரம் இது உலகெங்கும் என் கவிதை அரங்கேறும் வேலை இது சேய் பருவத்தே தாய்ப்பால் தந்த உடலுக்கு பாலாட்டு பாடிய தமிப்பால் தானே உயிரானது உழைக்கும் கரங்களுக்கும் உணர்வானது யுகங்கள் பல கடந்தும் இலக்கிய குந்தலில் நரைவிழாத தமிழ்தாயே கண்ணிமையாய் காத்திருக்கும் வெளிச்சத்தில் விளைகின்ற சொல் தந்து உன் இளைய மகளை கனித்தமிழால் தாளாட்டு மாற்று மரணமறை உன் கை எழுதுகோளாய் மணக்கும் வரம் கேட்டு வணங்குகின்றேன் நல்லார் நாமணக்கும் நல்ல தமிழ் தேன் சுரக்கும் இல்லார் இனியார் இங்கிருக்கும் எல்லோர் தாள்களையும் வணங்குகின்றேன் நல் வணக்கம் உங்கள் உள்ளங்களில் தங்கியும் மங்கள பொங்கல் எங்கும் பொங்கிட ஏழ்மை ஒழிந்திட நெஞ்சமெல்லாம் நினைக்கின்ற நினைவுகளில் மணக்கின்ற பஞ்சமில்லா புசிரிப்பை பாராட்டாய் வழங்குகின்றேன் பார்க்கின்ற வனங்களில் எல்லாம் பாச பயிர் வளர்த்து சேர்க்கின்ற செல்வம் என செங்கெரும்பு சுவை கூடும் சிந்தமிழால் வணங்குகின்றேன் விளையாத வேரை உடலுக்கு நோயாம் உழைக்காத உருவம் உலகுக்கு சுமையாம் வேர்வை உடலுக்கு நோயாம் உழைக்காத உருவம் உலகுக்கு சுமையாம் இளமகளின் நெற்றி வேர்வை வெற்றிக்கு தாயாம் குலமகளின் குடியிருப்பில் நலமன நவனைத்தும் நட்பாகும் தோன்றா துணையாய் வந்திருக்கும் அன்பான நேயர்களுக்கும் அவியரங்க தலைமையேற்று நம் செவியரங்க செழிக்க வைக்கும் ஆனந்தன் உள்ளிட்ட அவையரங்க உறவுகளுக்கும் நல்ல தமிழ் மணக்கும் நல்வணக்கம் பியர்வையின் விளைவின் சொல் வணக்கம் தைமகளின் தாய்மையை தரணி போற்ற வாழ்த்துவோம் தைமகளின் தாய்மையை தரணி போற்ற வாழ்த்துவோம் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் இவை ஏதோ சம்பிரதாய சத்தங்கள் அல்ல இவை ஏதோ சம்பிரதாய சத்தங்கள் அல்ல காற்றின் வழியே தமிழ் அனுப்பப்படும் அனுப்பப்படும் கவிமுத்தங்கள் காற்றின் வழியே தமிழ் அனுப்பப்படும் அனுப்பப்படும் கவிமுத்தங்கள் என் சிந்தனை துளிகளை எழுதுகோல் நிரப்பி வியர்வை துளிகளுக்கு கவிதையால் விளக்கம் வந்துள்ளேன் என் சிந்தனை துளிகளை எழுதுகோலில் நிரப்பி வியர்வை துளிகளுக்கு கவிதையால் விளக்கம் தர வந்துள்ளேன் ஆம் வியர்வை துளியின் என்ற தலைப்புக்கு விளக்க வரிகளோடு கவிவாட வந்துள்ளேன் எடைபோட்டு சொல்ல இயலாது வியர்வையின் முத்தத்தை கடைபோட்டு விற்க இயலாது வியர்வையின் பக்கத்தை எடைபோட்டு சொல்ல இயலாது வியர்வையின் முத்தத்தை கடை விற்க இயலாது வேர்வையின் பக்கத்தை இரத்தத்தை போல வேர்வையும் ஒரே நிறம்தான் கள்ளமில்லா ஓர்ப்பு உரம்தான் தான் போல வேர்வையும் ஒரே நிறம்தான் கள்ளமில்லா ஓர்ப்பு உரம்தான் வியர்ப்பு வியர்வை கங்கை நீரினும் புனிதமானது கண்ணீர் துளிலும் வலிமையானது வியர்வை கங்கை நீரிலும் புனிம புனிதமானது கண்ணீர் துளியிலும் வலிமையானது பனித்துளியை விட இனிமையானது மழை துளியை விட மலைப்பானது பனித்துளியை விட இனிமையானது மழை துளியை விட மழைப்பானது வியர்வை துளி அனைவருக்கும் இயல்பானது மனிதன் சிந்தும் வியர்வை துளி மண்ணை வளமாக்கும் ஆற்றை நீர் கூட வற்றி போகும் ஆற்று நீர் கூட வற்றி போகும் ஆற்றல் மிகு வியர்வை நீர் என்றுமே வற்றாது அது வற்றாத ஜீவநதி ஜீவன் இருக்கும் வரை உடலை சீராக்கும் ஒரே நீர் வியர்வை நீர் ஜீவன் இருக்கும் வரை உடலை சீராக்கும் ஒரே நீர் வியர்வை நீர் மனிதனின் உடற்காக்கும் வியர்வையை பிழிந்தெடுக்க இயற்கை வகுத்த விதி உழைப்பு மனிதனின் உடல் காக்கும் வேர்வையை பிரிந்தெடுக்க இயற்கை வகுத்த விதி உழைப்பு வராத மனிதர் மண்ணில் உண்டா தேடி சொல்லுங்கள் இருந்தால் அவர் மேயலி செயல் கடமை உணர்ச்சி உழவு வெற்றி எல்லாமே விருந்தினர்கள் விருந்தினர்கள்தான் செயல் கடமை உணர்ச்சி உழவு வெற்றி இப்படி எல்லாமே வியர்வியின் விருந்தினர்கள் தான் நேற்று மண்ணில் புதைக்கப்பட்ட விதையின் வியர்வியில் நுழைந்ததுதான் இன்றைய விருட்சம் நேற்று மண்ணில் புதைக்கப்பட்ட விதையின் வியர்வியல் முடிந்ததுதான் இன்றைய விருடம் கவிஞனின் கற்பனை வியர்வை கவிதை கவிஞனின் கற்பனை வியர்வை கவிதை கலைஞனின் கற்பனை வியர்வை கருவறை கடவுள் இளைஞனின் இதய வியர்வை காதல் இமை காக்கும் வியர்வை கண்ணீர் இலைமேல் வியர்வை நன்னீர் இதழின் வியர்வை முத்தம் இதயத்தின் வியர்வை வருத்தம் வசந்தத்தின் வியர்வை பனித்துளி வறுமையின் வியர்வை பசிப்பினி கடமையின் வேர்வை பெருமை வியர்வை கடுமை கடமையின் பெருமை வெயில் காலத்தின் வியர்வை கடுமை விஞ்ஞானியின் கடமையின் விவசாயின் உணவு கடலின் வியர்வை கார் மேகம் முகிலின் வியர்வை மழைத்துளி மண் மனிதன் உயர் வியர்வை கருணை கடலின் வியர்வை கார் மேகம் முகிலின் வியர்வை மழைத்துளி மனிதனின் உயர் வியர்வை கருணை பூமியின் வியர்வை தண்ணீர் நிலத்தின் வேர்வை பயிர் பயிர் மனிதனை காக்கும் உயிர்கள் பயிர்கள் மனிதனை காக்கும் உயிர்கள் தந்தையின் வேர்வை நன் மக்கள் தாயின் வேர்வை குடும்பம் தந்தையின் வேர்வை நன் மக்கள் தாயின் வேர்வை நல் குடும்பம் வியர்வையின் நிறம் உற்பு உழைப்பின் வேர்வை மதிப்பு வியர்வையின் நிறம் உற்பு உழைப்பின் வேர்வை மதிப்பு ஆம் உழவனின் வேர்வை விலையிலா மதிப்பு இதுவே இருப்பு உழவின் உழவனின் வியர்வையே சிறப்பு ஆம் விடியல்தான் மனித இனத்தின் உயிர்ப்பு உணவு அதை உருவாக்குவது உழவு உயிர் வாழ தேவை உணவு அதை உழவு பசியாற்றும் பகலவனின் உயர்வைத் துளிகளுக்கு விளக்கம் ப சொல்லிடலாம் விடிய விடிய கவி பாடிடலாம் பசியாற்றும் பகலவனின் உயர்வைத் துளிகளுக்கு விளக்கம் பல சொல்லிடலாம் விடிய விடிய கூட கவி பாடிடலாம் உழிப்பின்றி உயர்வேது உழவனின்றி உணவேது வேர்வையின்றி இணையேது விளைதின்றி உழ உயிர்களேது உழைப்பின்றி உயர்வேது உழவனின்றி உணவேது வியர்வையின்றி வினையேது விளைச்சல் உயிர்களேது உயிர் வாழ உணவு எடுக்கும் உழவனையும் உழவனுக்கு கொடுக்கும் உயிர்களையும் சிறப்பிக்கும் திருநாளே பொங்கல் திருநாள் வேர்வையின் விளைவாய் விழாக்கானும் திருநாள் அரிசியும் வெள்ளமும் வியர்வையின் விளைவால் தானே வந்தது அனைவர் இல்லத்திலும் இன்று பொங்கலாய் பொங்குது வெள்ளும்ர்வையால் தான் வந்தது அனைவர் இல்லத்திலும் இன்று பொங்கலாய் பொங்குது ஆம் எதுவும் எளிதாக கிடைத்து விடுவதில்லை உலகில் எதுவும் எளிதாக கிடைத்துவதில்லை கிடைத்து விடுவதில்லை யாரோ ஒருவரின் வீர்வைக்குகளின் வாசம் தான் நாம் நேசம் கொள்ளும் அனைத்து பொருட்களுமே யாரோ ஒருவரின் வியர்வை துளிகளின் வாசம்தான் நாம் நேசம் கொள்ளும் அனைத்து பொருட்களுமே மைக்கேல் வியர்வை மின்சாரம்

கவிப்பாடி கொண்டிருக்கும் இந்த ஒளி வாங்கியும் கூட டேவிட் எட்வர் என்கிறவரின் வேர்வையில் வந்தது தானே இப்படி ஒவ்வொரு வேறையின் விளைவுதான் விதவிதமை வேப்பை தரும் உயிர்களாகவோ பொருட்களாகவோ உருவாகிறது என்றாலும் கூட தைப்பொங்கலுக்கு காரணமான விவசாயியின் உடலில் உடலில் பூக்கும் தைப்பொங்கலுக்கு காரணமான விவசாயியின் உடலில் பூக்கும் வேர்வையின் விளைவை பற்றி உரைக்காவிடில் இயற்கையும் என்னிடம் விளக்கம் கேட்கும் பசியும் கூட எனக்கு பாடம் புகட்டும் தை பொங்கல்க்கு காரணமான விவசாயியின் உடலில் போக்கும் வியர்வையை விளைவு பற்றி இயற்கையும் கூட என்னிடம் விளக்கம் கேட்கும் பசியும் எனக்கு பாடம் புகட்டும் ஆம் வியர்வையின் விளைவுக்கு முதலாளியே விவசாயி தான் அவன் நிலத்தின் மீது எதப்படும் நிஜ கவிதை விவசாயி நிலத்தின் மீது எதப்படும் நிஜ கவிதை விளைச்சலே அவன் விளாசம் எனலாம் நம் பசியின் நிறுவனத்தை மறைக்க

சென்னல் விளை வைப்பான் குப்பையையும் உரமாக்கி குண்டுமல்லி மலர வைப்பான் சேற்றையும் செம்மையாக்கி சென்னல் விளைவைப்பான் குப்பையையும் உரமாக்கி குண்டுமல்லி மலர வைப்பான் நம் பாத்தி கட்டுவான் அவன் வயிற்று இருக கட்டுவான் நம் பசிப்போக்க பாத்தி கட்டான் அவன் வயிற்றை கட்டுவான் வயலோடுதான் வாழ்க்கை என்றாலும் இல்லை என்றும் அவன் எண்ணத்தில் வயலோடுதான் வாழ்க்கை என்றாலும் வறுமையில்லை என்றும் அவன் எண்ணத்தில் கையில் கடுக கடிகாரமில்லை எனினும் கருத்தாய் கணக்கிடுவான் காலத்தை கையில் கடிகாரம் இல்லை எனினும் கத்தாய் கணக்கிடுவான் காலத்தை உறவுகளின் உன்னதம் உணர்வன் கரும்பு காட்டின் இனிப்பு அவன் அரும்பு தோட்டத்தின் நறுமணம் அவன் கரும்பு காட்டின் இனிப்பு அவன் அரும்பு தோட்டத்தின் நறுமணம் அவன் விளைச்சலை வீதிக்கு கொண்டு வருவான் விடியலாய் பொங்கலை கொண்டாடிடுவான் மண்ணை பற்றி சிந்திக்கும் மாமேதை அவன் ஆம் மண்ணை பொன்னாக்கும் மாமேதை அவன் விளைச்சலில் கவனம் செலுத்துவதால் வியாதி இல்லை அவன் தேகத்தில் விளைச்சலில் கவனம் செலுத்துவதால் வியாதி இல்லை அவன் தேகத்தில் கவனப்பும் வல்லல் என்றும் கருத்தோடு சொல்லிடலாம் கனிவான விவசாயியை கண்டம் விட்டு கண்டம் அண்டம் கக்க இயற்கையோடு இணைக்கப்பட்டவன் இவன் கண்டமிட்டு கண்டம் பாய் காலத்தில் அண்டம் கக்க இயற்கையோடு இணைக்கப்பட்டவன் இவன் இர இயற்கையின் இறக்கைகளே இவன் தான் இயற்கையின் இறக்கைகளே இவன் தான் ஏற்ப ஏற்பிடிப்பவனின் யதார்த்த சிரிப்பில் உலகத்தின் இன்பத்தை காணலாம் வியர்வையின் வாசம் தடித்த விவசாயி புன்னகை முகத்தில் இன்னல்கள் மறைக்கும் வித்தை தெரிந்த வெற்றியான் வியர்வையின் வாசம் தடித்த விவசாயி புன்னகை முகத்தில் இன்னல்கள் மறைக்கும் வித்தை தெரிந்த வெற்றியாளன் வறுமையிலும் செம்மையாய் வாழ்ந்துடும் தன்மை கற்ற மறவன் விதையை விதை திளையும் வரை காத்திருக்கும் பொறுமையின் மறு உருவம் ஆம் அதிகாலை தேநீர் நம் கையில் வர அனல் காற்றில் வேர்வையோடு கதைகளை மேய்ப்பவன் அதிகாலை தேநீர் நம் கையில் வர காற்றில் கூட வேறையோர் கறவைகளை மேய்ப்பவன் சுடுசோறு மனமாய் நம் மேசை வர சுடுவெயிலில் சுருங்கி உடல் வியர்ப்பவன் சுடுசோறு மனமாய் நம் மேசை வர சுடுவெயிலில் சுருங்கி உடல் வியர்ப்பவன் அழும் குழந்தை பசியாய் மகிழ்ந்திட காத்து வியர்த்து பசி மறந்து களைத்தவன் திறன் கொண்டு கணினிதனில் திறம் கொண்டு கணினிதனில் கரமுயர்த்த நீ திறம் கொண்டு கணினியிலே கரமுயர்த்த உரம் கொண்டு கழனிலே உழுதவன் அவன் வருத்தி உடல் வியர்க்க உழைத்தவன் அவன் பயிர்காத்து காக்கும் இறைவன் அவன் பயிர்காத்து நம் இறைவன் நாம் உடல் வளர்க்க அவன் உடல் வியர்க்க நாம் உயிர் வளர்க்க அவன் உடல் வியர்க்க விளைநிலத்தில் விதை விதைத்து வியர்வையோடு விளையாடும் அவனும் ஒரு விளையாட்டு வீரன் தான் காலம் பார்த்து எருவிட்டு விதை விதைத்து களை பறித்து உரமிட்டு உழைப்பிட்டு பயிர் பயிர்பாக்கும் அவனும் ஒரு இயற்கை விஞ்ஞானிதான் தலை சாயும் பயிர்களுக்கு தக்க நேரத்தில் வேர்வையோடு தை செய்யும் அவனும் ஒரு மனவள நிபுணர்தான் காலத்தை களையெடுத்து பூச்சி வெட்டு குழுவெட்டுக்கு மருந்திட்டு வேர்வையோடு காக்கும் அவனும் ஒரு உயிர் காக்கும் மருத்துவன்தான் காலம் தந்த வேலை என கடமை செய்வான் காலம் என்னும் முடியும் என விரைந்து செய்வான் தோல்வியின் துணை இல்லாமல் வெற்றியின் மகுடத்தை சூடிக்கொள்ள முடியாது வேர்வையின் விளைவு இல்லாமல் வாழ்வும் சிறக்காது தோல்வியில்லாமல் தோல்வியின் துணை இல்லாமல் வெற்றியின் மகுடத்தை சூடிக்கொள்ள கொள்ள முடியாது வியர்வையின் விளைவில்லாமல் வாழ்வும் சக்காது வேர்வை செய்து யாரும் வீழ்ந்ததாய் வரலாறே இல்லை வியர்வை சிந்தா மாந்தர்கள் சிறப்புற்றதாய் சரித்தமும் இல்லை பிறர் வாழ வேர்வை சிந்துபவர் சிறப்பு பெறுவார் புகழ் மகிழ்ச்சி அடைவார் மகம் மன மகிழ்ச்சி கொள்வார் பர் வளர்ச்சி அடைவார் பலர் மலர்ச்சி அடைவார் இவர்களை தமிழாலே புகழ்வர்கள் புகழ்வதற்கு ஆயமெங்கே மிச்சம் இவர்களை தமிழாலே புகழ்வதற்கு ஆயிரம் எங்கே மிச்சம் அதற்கு அவர்கள் வியர்வை செய்த தொண்டோன்றே உச்சம் வியர்வையின்றி விடியல் இல்லை உலகில் வியர்வையின்றி எதுவுமே இல்லை வியர்வையின்றி விடியல் இல்லை உலகில் வியர்வையின்றி எதுவுமே இல்லை வியர்வையின் விளைவை கொடுத்த நேரத்தில் தொடுத்துச் சொன்னேன் பெரிதளவாக தகயிர் ஏற்றிடுவீர் பெரிதளவாக என் கவிமொழியை கண்டு கழித்தோர்க்கும் செவிவழி வழி உன் இவ்விடம் தமிழ் விதை விதைத்து கவிதை வியர்வால் விளைச்சல் கொண்டு கொண்டிருக்கும் புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்திற்கும் என் கவிவேர்வை நீரூற்றி வளர்த்த பன்னீர் மலர்களால் நன்றி வளத்தெறித்து நல் வணக்கத்தோடு நகர்கிறேன் நன்றி நன்றி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கும் மங்களம் எங்கும் தங்குக நன்றி வணக்கம் வேர்வையின் விளைவை சாதன அறை அமர்ந்து கொண்டு வேர்வுக்கு இத்தனை பார்வை இருக்கிறது என்பதை அற்புதமாக ஒரு ஆய்வு கட்டுரை போன்று வாசித்து வந்திருக்கின்ற சகோதரிக்கு வணக்கம் வேர்வை முட்ட முட்ட வேதனை சொட்ட சொட்ட நாற்று நடோமடா என்ற கவிதைகள் என் மணக்கண் முன் வருகிறது துளிகள் எல்லாம் பனித்துளியோ மழைத்துளியோ எல்லா துளிகளை விட புனிதமானது கங்கை நீற்றை விட ஒரு படி மேலானது மனிதன் உடைக்கும் பொழுது அவன் உடலில் இருந்து இரத்த நாளங்கள் வேர்வை துளிகளாக வெளியே வருகிறதே அதுதான் என்று மொத்தமாக சத்தமாக தன்னுடைய கருதுகளை எடுத்து வைத்திருக்கிறார் வேர்வையின் விளைவு ம இறுக்கம் புழுக்கம் இவைகளினால் வருவது அல்ல வேர்வை துளி உடலின் உழைப்பால் தசைனார்கள் கசைக்கு பிழியும் புனித நீர் என கருத்தை வைத்தீர் நன்றாக அருமையாக பதிவு வாழ்த்துக்க அடுத்ததாக உழைப்பின் உயர்வு அருள் அவர்கள் அடடா அடடா என் சொல்வேன் அடடா அடடா என் சொல்வேன் உழைப்பின் உயர்வை பற்றினான் உழைப்பே நமக்கு பிழைப்பாகும் உயர்வே நமது இலக்காகும் மயக்கம் இருந்தால் தெளிந்துவிடு மறுகணம் எழுந்து நடந்துவிடு நடநட நாளும் முன்னேற நல் உடைப்பு தானே துணையாகும் நடநட நாளும் முன்னேற நல் உழைப்பு தானே துணையாகும் தடைகளை கடந்து வருவாய் நீ தடைகளை கடந்து வருவாய் நீ அருள் நேத்திரன் என்னும் பெருமகனே உழைப்பும் உயர்வும் உன்னிடத்தில் உறக்கை சொல்வாய் இவ்விடத்தில் உடைப்பும் உயர்வும் உன்னிடத்தில் உறக்கச் சுவாய் இவ்விடத்தில் தமிழின் திருநாளாம் தைத்திங்கு பொங்கல் பெருநாளில் நல்லதோர் வாய்ப்பினை வழங்கிய புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தாருக்கும் நடுவர் நடுவர் அன்புக்கும் நேரலுக்கும் என் நன்றி கலந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உழைப்பின் உயர்வு ஆத்தோரம் வயக்காடு அதிகாலை பொழுதோடு ஆத்தோரம் வயக்காடு அதிகாலை பொழுதோடு பொதிகாலை வண்டி பூட்டி குதிகால் செட்டில் விழ மண்ணை நசுக்கி கண்ணை கசக்கி நெல் நாற்று பிச்சுகளை நட்டு வளர்த்தோம் நேற்று வரை நெல்மணிகளை அறுத்து குவித்தோம் நேற்று வரை நெல்மணியை அறுத்து குவித்தோம் பார்த்திருந்து காத்திருந்து பட்டக்கடன் பூத்திருந்து வட்டிகளில் வாயடைச்சு வரவு செலவு போக வந்ததெல்லாம் குறைவுதான் உழவன் கணக்கு பார்த்தால் உழவன் கணக்கு பார்த்தால் உழகு கூட மிஞ்சாது எனும் வழக்கு இருந்தாலும் வந்திருக்கும் நெல்மணியோ என் சொந்த உழைப்பின் சோகத்தை விரட்டிவிடும் என் சொந்த உழைப்பின் சோகத்தை விரட்டிவிடும் எதற்கும் சலைக்காமல் எப்பொழுதும் தயங்காமல் குதர்க்கம் செய்யாமல் கூலி உயர்வு கேட்காமல் கபடம் இல்லாமல் கால நேரம் பார்க்காமல் உழைக்கும் எருதுகளின் உரிமைகளே நெல்மணிகள் உழைக்கும் எருதுகளின் உரிமைகளே நெல்மணிகள் பிறக்கும் தைத்திகளில் சிறக்கு வாழ்க்கையென பிறக்கும் தைத்தியங்களில் சிறக்கும் வாழ்க்கையென காற்றிலும் மழையிலும் கடும் குளிர் பணியிலும் குட்டிக்கால் சேற்றில் குனிந்து நிமிர்ந்து உடல் சுருங்கி கிடந்து பார்த்து பயிர் வளர்த்த பாமரனின் உழைப்பிற்கு பார்த்து பயிர் வளர்த்த பாமரனின் உழைப்பிற்கு பரிசாக இயற்கை தந்த நெற்கதிர்கள் தரிசாய் கிடந்த பூமி தழைத்திடவும் செழித்திடவும் தரிசாய் கிடந்த பூமி தழைத்திடவும் செழித்திடவும் தரணி எங்கு மகிழ்ந்திடவும் வெரிசாய் போடாமல் வெரிசாய் போடாமல் வெள்ளமை விளந்திடவே பெருசுகளும் சிறுசுகளும் பெண்டு பிள்ளைகளும் புழுதியோடு போராடி பெருசுகளும் சிறுசுகளும் பெண்டு பிள்ளைகளும் புழுதியோடு போராடி பூத்திருக்கும் செழி காத்திருக்கும் காய்கனிகள் உடல் வேர்த்திருக்கும் வேர்வு வெள்ளம் உழைப்பு தந்த பெருங்கொடைகள் உடல் வேர்த்திருக்கும் வேர்வை வெளம் உழைப்பு தந்த பெருங்கொடைகள் சேற்றில் தினம் நடைபயிற்சி செறிவான உடற்பயிற்சி காற்றில் எங்கு மசைந்தாடும் வயல் கூட்டினிலே காற்றில் எங்கு மசைந்தாடும் கன்னிவயல் கூட்டினிலே களை பறித்து கதிர் அறுத்து களத்து மேட்டில் நெல் குவித்து நெற்றி வேர்வை வாய் சுவக்க நெஞ்சமெல்லாம் இன்பம் அய நெற்றி வேர்வை வாய் சுவக்க நெஞ்சமெல்லாம் இன்பம் பொங்க பிணை வரும் ஆடுகளின் பின்னழகை பார்த்திருக்க தைப்பொங்கல் வந்ததடா மனம் ததிங்குணத்தோம் போடுதடா தைப்பொங்கல் வந்ததடா மனம் ததிங்குணத்தும் போடுதடா வெயில் மேனி எங்கும் உள்ளங்காலோ கொப்பளிக்க மாமன் இங்கு பக்கத்திலே மதனி கூட வெக்கத்திலே மாமன் இங்கு பக்கத்திலே மதனி கூட வெக் வெக்கத்திலே கலங்கண்ட களத்துமேடு காதலுக்கு சிறு கூடு மோதலுக்கு சிறு போட்டி முடித்து வர சம்மதமா வேலையிலே முந்தி வரும் நபருக்கு முத்தம் ஒன்று இலவசம்மா வேலையிலே முந்தி வரும் நபருக்கு முத்தம் உண்டவசம்மா பாதகம் இல்லை அம்மா பந்தயத்தை பகர்வாய் வெந்தயம் கசப்பது போல் வேடிக்கை காட்டுகிறாய் உன் கோரிக்கை இதுவென்றால் கொந்தளிப்பேன் கடலாக அறுப்பறுக்க அரி சுமக்க சூடடிக்க சுமை தூக்க ஏறு ஓட்ட ஏற்றம் இறைக்க அறுப்பறுக்க அரி சுமக்க சூடடிக்க சுமை தூக்க ஏறு ஓட்ட ஏற்றம் இறைக்க எது செய்ய வேண்டும் எடுத்துரைப்பாய் மாதே என்னும் சலசலப்பு பல உண்டு நாட்டுப்புற கூறுகளில் இவையெல்லாம் எங்களுக்கு உழைப்போட விளையாட்டு பசியோடு போராடும் பட்டினி கூட்டத்திற்கு ருசி என்றால் பொங்கல் தானே வேறென்ன நாமறுவோம் சோலை பொம்மை கூட சொக்காவை போட்டுக்கிட்டு மூளையிலே தவம் இருக்கும் உடல் முழுவதும் வீங்கி இருக்கும் ஏழைகளின் பிள்ளைகளோ எதுவும் கிடைக்காமல் ஏக்கத்தோடு காத்திருக்கு எருவாக காய்ந்திருக்கு ஏழைகளின் பிள்ளைகளோ எதுவும் கிடைக்காமல் ஏக்கத்தோடு காத்திருக்கு எருவாக காய்ந்திருக்கு ஆயிரம் பண்டிகைகள் அடுக்கடுக்காய் வந்தாலும் பொங்கலுக்கு இணையாக ஒரு விழா இங்கேது பொங்கலுக்கு இணையாக ஒரு விழா இங்கேயேது தை பிறந்தால் பிறக்கும் தரிசு கூட செழித்திருக்கும் தமிழின் உழைப்பிற்கு தைத்திகள் சாட்சியாகும் ஆடியிலே போட்ட விதை அறுவடைக்கு காத்திருக்கு மீண்டும் கிணியிலே நீர் சுரந்து உழவின் கூடலுக்கு பூத்திருக்கு அவித்த நிலை வேக வைத்து அழகாக தோல் உரித்து இடித்த உரல் உலக்கிக்கு இன்னையிலேதும் ஏதும் இல்லைம்மா இடித்த உரல் உலக்கிக்கு ஏதும் இல்லையம்மா சிரித்த பெண் பல்வரிசை போல் சிரித்த பெண் பல்வரிசை போல் பச்சரிசி பால் கொண்டு புதுப்பானை கழுத்தினிலே இஞ்சி மஞ்சள் கொத்தோடு மண்பானை மணமணக்க பெண் பொங்கல் பொங்கி வர பொங்கலோ பொங்கல் என்று கண்களில் ஒளி மிளற குழவி போட்டு கூத்தாடும் தமிழர் உள்ளம் மஞ்சு விரட்ட விரட்டிடவே மகத்தான மாடுகளின் கொம்பு சீவி வனமிட்டு மாட்டின் மணியிலே பொற்காசு சண்டையிலே ஆரம்பிக்கும் சங்கத் தமிழின் பாரம்பரிய சல்லிக்கட்டு விளையாட்டு துள்ளிக்கிட்டு மாடு வர துரத்திக்கிட்டு மரவன் ஓட மக்கள் வெள்ளம் ஆர்ப்பரிக்க காளை மாட்டின் கொம்பரிக்க மருண்ட பார்வையோடு தினவெடுத்து மாடு நிற்க திடுமென தாவி வந்து திமில் பிடித்து கொம்பு சாய்த்து பொற்கிழியோ கையோடு காளை மாடோ தரையோடு பொற்கிழியோ கையோடு காளை மாடோ தரையோடு வெற்றி வாகை சூடுகின்ற வீர விளையாட்டே சல்லிக்கட்டு வெற்றி வாகை சூடுகின்ற வீர விளையாட்டே சலிக்கட்டு என அனைத்துமே உடல் உழைப்பு தமிழ் நாக்கத்துக்கு உயிர் மூச்சு வாழ்க தைப்பொங்கல் வளர்க தமிழினம் நன்றி வணக்கம் சிறப்பு உழைப்பின் உயர்வு எத்தனை பண்டிகைகள் ஆயிரம் பண்டிகைகள் அடுக்கடுக்காய் வந்தாலும் பொங்கல் பண்டிகை போன்ற ஒரு சிறப்பான பண்டிகை இருக்கவில்லை என்பதை அழகாக பதிவு செய்திருக்கிறார் உழைப்பின் உயர் உயர்வை உழைப்பின் உயர்வை அழகாக உரைத்தாய் நன்றாய் தெளிவாக முடிந்தால் உலகம் அறிந்து கொள்ளட்டும் உன் கருத்துக்கள் அங்கே வெல்லட்டும் நன்றி அடுத்தது இறுதியாக முயற்சியின் பெருமை முயற்சியின் பெருமை தெரியாதா உலகம்தான் இதனை அறியாதா சோம்பலால் வாழ முடியாது வாய் சோற்றுக்கு பருகையும் கிடைக்காது சோம்பலால் வாழ முடியாது வாய் சோற்றுக்கு பருக்கையும் கிடைக்காது மூட்டுக்கள் தளர்ந்த பின் நடக்காது மூட்டுகள் தளர்ந்த பின் நடக்காது முத்திரை பதிக்க இயலாது எது பூட்டுக்கள் பலவென இருந்தாலும் எதிர்ப்பு பூட்டுக்கள் பலவென இருந்தாலும் உடைத்து எறிந்து மேலேவா அன்பெனும் ஆயுதம் இருந்தாலே அகிலத்தை கூட வென்றிடலாம் அன்பு கரிசி அன்பு கரிசி வருவாயா அன்பு கரிசி வருவாயா புது சிந்தனை கருத்தை தருவாயா இயற்பியல் தானே உன் பாடம் இயற்பியல் தானே உன் பாடம் சொல்லேன் முயற்சிகளை கருத்தை தருக புதுச்சேரி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு முயற்சியின் பெருமை முயற்சி இருந்தால் நம் மூச்சு காற்றிலும் முகவரி தெரியும் முயற்சி இருந்தால் மூச்சு காற்றிலும் முகவர் தெரியும் பயிற்சி செய்தால் படுகொழி கூட பாதைகளாகும் பயிற்சி செய்தால் படுகொழி கூட பாதைகளாகும் நம் காலடியில் சுழற்சி முறையில் சுறுசுறுப்பானால் சுற்றும் பூமியும் அடியடியல் பற்று கூடா இருக்க வேண்டும் படிகள் தாண்டி வெற்றி பெற பற்று கூடா இருக்க வேண்டும் படிகள் தாண்டி வெற்றி பெற வெட்டி பேச்சு ஒரு நாளும் வெற்றி கனியை தாராது வெட்டி பேச்சு ஒரு நாளும் வெற்றி கனியை தாராது தீர்க்கமான முடிவெடுத்தால் திசைகள் கூட இசைப்பாடும் தீர்க்கமான முடிவெடுத்தால் திசைகள் கூட இசைப்பாடும் முடங்கி போனால் வீட்டோடு முத்திரை பதிக்க முடியாது முடங்கி போனால் வீட்டோடு முத்திரை பதிக்க முடியாது ஒடுங்கி ஓரம் நிற்காமல் ஓடும் பாதையை தேர்வு செய் ஒடுங்கி ஓரம் நிற்காமல் ஓடும் பாதையை தெரிவு செய் கிடக்கும் மண்புழுவும் மாற்றம் காண வழி தேடும் சுருங்கி கிடக்கும் மண்புழுவும் மாற்றம் காண வழி தேடும் எறும்புகள் என்ன உன்னை விட ஏழை உயரம் கொண்டதுவா எறும்புகள் என்ன உன்னை விட ஏழை உயரம் கொண்டதுவா துருமாய் அவைகள் இருந்தாலும் பணியாற்றும் துரும்பாய் அவைகள் இருந்தாலும் சுறுசுறுப்பாக பணியாற்றும் கரும்புகள் கூட கணுக்கணுவாய் காயங்கள் படாமல் வளராது கரும்புகள் கூட கணுக்கணுவாய் காயங்கள் படாமல் வளராது துரும்பல்ல நீயும் துணிந்து விடு துயரங்கள் கண்டு வருந்தாதே துரும்பல்ல நீயும் துணிந்துவிடு துயரங்கள் கண்டு வருந்தாதே முயற்சிகள் சிறிதும் இல்லை என்றால் நன்மைகள் ஏதும் நடக்காது முயற்சிகள் சிறிதும் இல்லை என்றால் நன்மைகள் ஏதும் நடக்காது புதைக்கப்பட்ட விதைகள் கூட நிற்கிறது மணில் புதைக்கப்பட்ட விதைகள் கூட மரமாய் எழுந்து நிற்கிறது இறைக்கப்பட்ட கிணறுகளும் மீண்டும் மீண்டும் சுரக்கிறது இறைக்கப்பட்ட கிணறுகளும் மீண்டும் மீண்டும் சுரக்கிறது காணல் நீராய் நீ இருப்பதினால் யாருக்கு என்ன பயன் விளையும் காணல் நீராய் நீ இருப்பதினால் யாருக்கு என்ன பயன் விளையும் ஊனும் கூட தடையில்லை உலகில் பற்பல சாதனை செய்வதற்கு ஊனும் கூட தடையில்லை உலகில் பற்பல சாதனை செய்வதற்கு பட்டுப்புழும் தன் முயற்சியினால் பட்டுப்புழும் தன் முயற்சியினால் பட்டம் பூச்சியாய் சிறகடிக்கிறது பட்டுப்புழும் தன் முயற்சியினால் பட்டம் பட்டாம் பூச்சியாய் சிறகடிக்கிறது எட்டுக்கால் பூச்சிகள் கூட எல்லை தாண்ட முயல்கிறது எட்டுக்கள் பூச்சிகள் கூட தாண்ட முயல்கிறது அதற்கும் கீழா அடங்கி முடங்கி போவதற்கு அதற்கும் கீழா அடங்கி முடங்கி போவதற்கு இதுக்கு தானா நீ பிறந்தாய் இமைகள் அகன்று அழுவதற்கு இதற்கு தானா நீ பிறந்தாய் இமைகள் அகன்று அழுவதற்கு விழுவது கூட தவறில்லை எழுவதற்கான முயற்சி செய் விழுவது கூட தவறில்லை எழுவதற்கான முயற்சி செய் இலக்கை நோக்கி நகர்வதற்கு சுடராய் நீமாறு விளக்கை நோக்கி நகர்வதற்கு விளக்கின் சுடராய் நீமாறு முயற்சி செய்து பாரடா உன் மா வலிமை என்னவென்று காட்டடா முயற்சி செய்து பாரடா உன் மா வலிமை என்னவென்று காட்டடா வெற்றிகள் என்பது உன் சுட்டுவிரல் வெற்றிகள் என்பது உன் சுட்டுவிரல் அதை அடையும் வரை ஓயாதே வெற்றிகள் என்பது உன் சுட்டுவிரல் அதை அடையும் வரை ஓயாதே எட்டு திக்கும் உன் காலடியில் எதற்கும் வீணாய் கலங்காதே எட்டு திக்கும் உன் காலடியில் எதற்கும் வீணாய் கலங்காதே சம்பளை எட்டி உதைத்துவிட்டால் சொர்க்கமாகும் முன் வாழ்க்கை சோம்பலை எட்டி உதைத்துவிட்டால் சொர்க்கமாகும் முன் வாழ்க்கை தயக்கங்கள் உனக்குள் இருந்து விட்டால் தடுமற்றங்களே வாழ்வாகும் தயக்கங்கள் உனக்குள் இருந்து விட்டால் தடுமற்றங்களே வாழ்வாகும் முன்னேற்றங்கள் அடைவதற்கு முயற்சியாய் முதன்மையாய் கொள்ள வேண்டும் முன்னேற்றங்கள் அடைவதற்கு முயற்சியை முதன்மையாய் கொள்ள வேண்டும் பொங்கல் என்னும் இந்நன்னாளில் பொறுப்புகள் உணர்ந்து செயல்படுவோம் பொங்கல் என்னும் இந்நன்னாளில் பொறுப்புகள் உணர்ந்து செயல்படுவோம் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடைவதற்கு வாழ்த்துகள் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பொங்கல் அருமை காற்றிலும் உன் முகவரி தெரியும் முயற்சி இருந்தால் உயர்வை அடையலாம் என அற்புதமான வைர வரிகள் நல்ல முயற்சிக்கு வாழ்த்துக்கள் சொல்ல நினைத்த கருத்துக்களை சொக்குப்பொடியாய் தூவி விட்டேன் கேடவர்களுக்கு நன்மை தரும் கேட்காவிட்டால் யார் பொறுப்பு கேட்டவர்களுக்கு நன்மை தரும் கேட்காவிட்டால் யார் பொறுப்பு அற்புதமாக இங்கு அனைவரும் கவி பாடுவதற்கு வேர்வையின் விளைவு நிலமகள் நல்லால் உழைப்பின் உயர்வு உழவுத் தொழிலின் மேன்மை முயற்சியின் பெருமை என அற்புதமான கவி பாடுவதற்கு நெல்லதோர் வாய்ப்பினை வழங்கிய புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தார்க்கும் இதனை இந்த பொன்னான நாளிலே கழித்து கொண்டிருக்கின்ற கோடான கோடி பொதுமக்களுக்கும் நன்றியையும் பொங்கல் கனந்த வாழ்த்துக்களையும் கூறி பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று கூறி விடைபெறுகின்றோம் நன்றி வணக்கம்